Hello friends, welcome back to my channel. என்னோட சேனலை இதுதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சிக்கன் பிரியாணி ரொம்ப ஈஸியாக எப்படி குக்கரில் செய்யலான்றதை பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்ய நான் 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் எப்பவும் போல் நார்மலாக சின்னதாக கட் பண்ணாமல் கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணி வாங்கியிருக்கேன். இதில் 1 ஸ்பூன் சில்லி பவுடர், 3 ஸ்பூன் தயிர், தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் கரம் மசாலாவுக்கு பதிலாக நீங்கள் பிரியாணி மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக புதினா இலை சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இது ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போது பிரியாணிக்கான அரிசியை ஊற வச்சுக்கலாம். 3/4 கிலோ அளவுக்கு நான் சிக்கன் எடுத்திருக்கேன். ஒரு 600 கிராம் அளவுக்கு அரிசி எடுத்துக்கலாம். 1/2 கிலோ அரிசி சேர்த்தா போதும். ஆனால் இன்றைக்கி நான் 600 கிராம் அளவுக்கு அரிசியை இந்த கிளாஸ் மெஷர்மெண்ட்டில் 3 கிளாஸில் மெஷர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை 3லேருந்து 4 தடவை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம பிரியாணிக்கான மசாலாவை வறுத்துக்கலாம். இந்த மசாலா சேர்த்து செய்ய சொல்ல பாய் வீட்டில் கிடைக்கிற அதே பிரியாணி டேஸ்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு ஒரு 4லேருந்து 5 பீஸ் பட்டை, 5 ஏலக்காய், 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன். இது கூடவே 2 பிரியாணி இலை, 1 ஸ்பூன் கசகசா, 6 லவங்கப்பூ. இப்போ இது எல்லாத்தையும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மசாலாலாம் கோல்டன் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இதை நம்ம வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வறுபட்டு வந்திருக்கு. இப்போ இது நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு ஃபைனான பவுடராக நான் அரைச்சிருக்கேன். இது இருக்கட்டும். இப்போ நம்ம பிரியாணி தாளிச்சிக்கலாம். அதுக்கு நான் 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். நெய் பிரியாணிக்கு நல்ல ஒரு ரிச்னஸ் கொடுக்கும். இது கூடவே செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதோட நம்ம பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக ஜாதி பத்திரி, கொஞ்சம் கல்பாசி, 2 பீஸ் பட்டை, 1 நட்சத்திர சோம்பு, கொஞ்சம் லவங்கப்பூ, 1 பிரியாணி இலை. இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் சேர்த்த பிரியாணி ஸ்பைசஸ்லாம் நல்லா ஃப்ரை ஆன பிறகு நம்ம இதில் 5 மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா தேன் ஸ்லைசஸாக கட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். அதையும் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கோல்டன் ப்ரௌன் கலரில் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்க சொல்லவே இதில் பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 5 பச்சை மிளகாவை ஸ்ப்ளிட் பண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கி கோல்டன் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகிருக்கு இல்லையா? இந்த சமயத்தில் நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்த பிறகு கண்டினியூஸாக கைவிடாமல் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கப் மெஷர்மெண்ட்டில் 1 கப் அளவுக்கு இருக்கும். அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் ஒரு 4 மீடியம் சைஸ் தக்காளியை சின்னதாக நறுக்கியிருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா மசியாக குக் பண்ணிக்கோங்க. இதோடவே வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு, 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர், நம்ம ஃபர்ஸ்டே அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா வறுத்து கரம் மசாலா, அந்த கரம் மசாலாவில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் இதில் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சியோ மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் பீசஸை இதில் சேர்த்துக்கலாம். சிக்கன் பீஸஸ் சேர்த்து நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ண தேவையில்ல. மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணிடலாம். ஒரு 50 to 60% ஆஃப் சிக்கன் இப்போ நல்லா சாஃப்டாக குக் ஆகிருக்கு. இதில் நம்ம அரிசிக்கு தேவையான தண்ணியை முதல்ல சேர்த்துக்கலாம். அரிசி நான் 3 கிளாஸ் அளவுக்கு எடுத்திருந்தேன்.
1க்கு 1.5 மெஷர்மெண்ட்டில் 4.5 கிளாஸ் மெஷர் பண்ணி நான் இதில் தண்ணி எடுத்து வச்சுருக்கணும். ஆனால் நான் 1/2 கிளாஸ் தண்ணி கம்மியாகவே சேர்த்துக்கிறேன். நான் அரிசி நல்லா ஊற வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் குக்கரில் வைக்க சொல்ல ஒரு 1/2 கிளாஸ் தண்ணி கம்மியாகவே வச்சுக்கோங்க. சேர்த்த தண்ணியில் நல்லா பாயில் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ஃபில்டர் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்ததும் ரொம்பவும் மிக்ஸ் பண்ண தேவையில்ல, பக்குவமாக கிளறி விட்டுக்கோங்க. அரிசியில் உடைஞ்சிடும் ரொம்ப ஸ்பீடாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா. அவ்வளோதான், எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிருச்சு. இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு விசில் வந்தால் போதும். ஒரு விசில் வந்ததும் நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ ப்ரெஷர்லாம் தானாக ரிலீஸ் ஆன பிறகு நம்ம இப்போ குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாம். குக்கரில் பிரியாணி செய்ய சொல்ல ஒரு விசில்லையே நல்லா தம் ஆகி ரைஸ் எல்லாம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக குக் ஆகிருக்கு. சிக்கனும் நல்லா ஜூஸியாக ஃப்ளேவர்லாம் இறங்கியிருக்கு. இந்த ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.